படிக்காத மேதை காமராஜர் பெயரில் மட்டுமே காமம் உன் பெற்றோர் கொஞ்சி மகிழ்ந்தது காமாட்சி காமாட்சியின் அருளால் நீ வென்றது காமன் ஆட்சி ராஜராஜனின் மறு உருவாய் நீ தந்தாய் அரசாட்சி இந்தியாவையே வீடு என்றாய் இந்தியர் எல்லாம் உறவினர் என்றாய் நல்லாட்சிக்கு உதாரணமாம் உன்னாட்சி நாடாள பிறந்தவனுக்கு ஏது மனைமாட்சி தியாகத்தால் வென்று காட்டினாய் மனைவி ஆட்சி உன்னால் வந்தது மூன்று பிரதமர் ஆட்சி படிக்காத மேதையே பேதையர் யாம் கண்டோம் உன்னத ஆட்சி அதிகம் சிந்தித்து குறைவாய் பேசி லெகுவாய் செயல்படுத்தியது உனது தனி மாட்சி ஆட்சியின் மாட்சியே அனைவரும் சமம் என்பதே உன்னாட்சி அனைவருக்கும் சமம் சமமென்பதே உன்மாட்சி படுத்துக்கொண்டே என்றாய் எழாமலேயே உறக்கம் கண்டாய் இருண்டு போனது தமிழாட்சி துவண்டு போனது தமிழராட்சி சுருண்டு போனது நீதி ஆட்சி நித்தம் காண்கிறோம் தமிழின் வீழ்ச்சி தமிழின் எழுச்சியே தமிழ் இனத்தின் மீட்சியே மீண்டும் ஒரே ஒரு முறை உறக்கம் மீண்டு வருவாயா அகில உலகமே இயங்குகிறது இன்று முதல் பிறந்த என்ன இனி பிறக்கப் போகும் குழந்தையும் கூட உன் ஆட்சியின் மாட்சி பேசும் தியாகத்திற்கும் தூய்மைக்கும் துணிவுக்கும் பணிவுக்கும் கண்டனத்துக்கும் கண்டிப்புக்கும் கனிவுக்கும் முனிவுக்கும் நெஞ்சுரத்திற்கும் திடத்திற்கும் தனிமைக்கும் இனிமைக்கும் கல்வி அறிவுக்கும் கல்லா அறிவுக்கும் மறுபெயர் என்னவென்றால் காமனையே அடக்கி வென்று என்றும் ராஜராஜனாய் வீற்றிருக்கும் எங்கள் நல்லொழுக்க அப்பச்சி அது காமராஜர் என்னும் ஒரே நாமம் என்று கூறி குவலையமே கும்மி அடிக்கும் எதையும் நாடாதவரே ஒருமுறை வந்து இந்த அரசியல்வாதிகளை உலக நாட்டமின்றி மக்கள் நாட்டத்தோடு ஆட்சி புரியும் வித்தைதனை கற்றுக்கொடுங்கள் அது இயலாமற் போய்விடின் அவர்கள் கனவிலாவது வந்து கொஞ்சம் கண்டித்து வையுங்கள் மகாத்மாவின் அகிம்சையை மட்டும் நாடிய தென்னகத்து கருப்பு காந்தியே உன் வெள்ளை மனத்தில் கொள்ளை போன அந்த காந்தி உன் குரட்டை சத்தத்தில் கண் விழித்து அதையே ரசித்தாராம் படித்து மகிழ்ந்திருக்கிறோம் நீ காந்தி மீதும் காந்தி உன் மீதும் காதல் கொண்டது அரசியல் புனிதம் அந்த புனிதத்தின் மீது காதல் கொண்டது நடிப்பின் இமயம் உங்களுக்குள் எவ்வளவு ஒற்றுமை பாருங்கள் அக்டோபர் இரண்டு காந்தி பிறந்த நாள் காமராஜரே நீங்கள் இறந்த நாள் இதற்கு முந்தைய நாள் சிம்மக்குரலோன் சிவாஜியின் நினைவு நாள் சில மரணங்கள் கூட மகத்துவம் பெறும் அந்த வரிசையில் நீங்கள் மூவரும் பெருந்தலைவரே உங்கள் பாதச்சுவடு பட்ட நாகர்கோவில் மண்ணில் நானும் பிறந்தேன் நடந்தேன் நடமாடுகின்றேன் என்பதும் கூட மாண்புதான் நான் பிறவு பயனை அடைந்திட்ட பெருமையுடன் இப்போது நன்றி வணக்கம்